அமர்ந்த நிலையில் மகாலட்சுமி படம் வச்சு வணங்கினால் செல்வம் பணவரவு அதிகரிக்கும். வலம்புரி சங்கு பூஜை பொருள்கள் கடையில் வாங்கி பூஜை ஷெல்ஃபில் சந்தனம் குங்குமம் பூ போட்டு வணங்கினீங்கன்னா நவகிரகங்கள் அருள் கிடைக்கும். சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். எந்த தீய சக்திகளும் அண்டாது பணவரவு பெருகும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கி ஜாடியில் நிறச்சிங்கன்னா பணவரவு அதிகரிக்கும். சமையலறையின் தென்கிழக்கு மூலையில் உப்பு ஜாடி வச்சு புழங்கினீங்கன்னாலும் பணவரவு அதிகரிக்கும். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமகங்கிற ஒரு வரி மந்திரத்தை சொல்லி கொண்டே இருந்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். பால் பாக்கெட்டில் பிரிக்கும்போது ஒரு சொட்டு பாலை முகம் பூரா தேய்ச்சிங்கன்னா மகாலட்சுமி அருள் கடாட்சம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் பசுவின் பின்புறத்தை போய் வணங்கினீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். வில்வ மரத்தை வெள்ளிக்கிழமைகளில் பாலால் அபிஷேகம் செய்து சந்தன குங்குமம் வச்சு வணங்கினாலும் அருள் கிடைக்கும். குலதெய்வம் உங்கள் வீட்டில் குடியிருக்க நீங்கள் ஒரு வசம்பு துண்டை வாசல் நிலப்படியில் கட்டி வச்சிங்கன்னா குலதெய்வ அருள் உங்கள் வீட்டை சூழ்ந்து வரும். குலதெய்வ குற்றமோ சாபமோ தீரணும்னா நீங்கள் நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய் 5 எண்ணெயும் கலந்து தீபம் ஏற்றினால் உங்களுக்கு குலதெய்வ அருள் கூடி வரும். குலதெய்வ சாபங்கள் தீரும். குலதெய்வ குற்றமும் விலகி போகும். ஆண்டுதோறும் பங்குனி உத்திர நேரத்தில் எல்லாரும் குலதெய்வத்தை வணங்க போவாங்க. அந்த சந்தர்ப்பத்தை தவறாமல் பயன்படுத்தி குலதெய்வம் வணங்குங்க. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் முதல்ல நாம் குலதெய்வத்தை வணங்கிட்டே நம்ம வீட்டு காரியங்களை தொடங்கினால் அந்த காரியம் சுபமாக முடியும். வீட்டில் வீண் சண்டை சச்சரவு சாபங்கள் இருக்காது. அகஸ்தியர் ஸ்ரீ ராமபிரானுக்கு எழுதிய ஆதித்ய ஹிருதயத்தை தினமும் நீங்கள் வீட்டில் ஒலிக்க செய்து கேட்டு வந்தால் வீட்டில் சுபிட்சம் கூடும், ஆயுள் விருத்தி உண்டாகும், நோயற்ற வாழ்வு கிடைக்கும், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வராது. தவறாமல் ஆதித்ய ஹிருதயம் கேட்டு பயனடையுங்கள். ஆன்மீக ஜோதிட குறிப்புகளுக்கு தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 15 பிளேலிஸ்ட்டுகளையும் நீங்கள் கோத்ரூ பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஜோதிடர்